சார் கொரியல் வந்திருக்கு, சீக்கிரம் வாங்க. அட எவன்டா வெளியே வந்து தொல்லை பண்ணிட்டே இருக்கிறவன்? கொரியல் வந்திருக்குங்க சார். யாரா நீனு திடீர்னு வந்து காலிங் பெல் அடிச்சிட்டு இருக்க? வாங்க இப்ப நம்மளோட பேஸுக்கு போயிடலாம். வெட்டி உட்காந்துருக்க நேரத்துல பாத்தீங்கன்னா திடீர்னு ஒரு பார்சல் வந்திருக்கு. அதை தான் நம்ம இன்னைக்கு அன்பாக்சிங் பண்ண போறோம். வாங்க அன்பாக்சிங் பண்ணலாம். பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு டப்பா வந்திருக்கு. பாத்தீங்கன்னா கபத்துலாம் வச்சிருக்காங்க. திறந்து பார்ப்போம். என்னங்க செப்பல், கேர்ள்ஸ் செப்பல் போட்டு வந்திருக்கு. ஐயா தம்பி, அக்காவுக்கு ஆசையா செருப்பு ஐடியா தம்பி, குர்ரானா வச்சுக்கிறேன். ஐயோ இந்த டப்பா வேஸ்ட்.